உழவன் மகன் குடும்ப உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். உத்தரப்பிரதேஷ் நாட்டுக்கோழி ஆக்சுவலாக இந்த யூபிஐ கோழிகள் வந்து வருஷத்துக்கு 270 முட்டை போடும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் ஒரு தடவை கூட நேரில் பார்த்ததில்ல. பட் ரீசெண்டாக ராஜபாளையத்தில் இருக்கக்கூடிய என் நண்பர் ஒருத்தரோட இண்டிகேட்டட் ஃபார்மை வந்து பார்த்திங்கன்னா விசிட் பண்ணியிருந்தேன். ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ஒரு 250 யூபிஐ கோழிகளை வச்சு முட்டைகளை எடுத்து விற்பனை பண்ணிகிட்டு இருந்தார். எனக்கு பார்க்கும்போது ஒரு நல்ல லாபமாக தான் தெரிஞ்சது. பட் இதோட ப்ளஸ் மைனஸ் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெரியாது. ஸோ அதனால் இதை அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை பற்றின ஒரு டாக்குமெண்ட்ரி எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இன்றைக்கான வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த யூபிஐ கோழிகளை வந்து எப்படி வளர்க்குறது, இது எந்த அளவுக்கு கறி வெயிட் வரும், எந்த அளவுக்கு முட்டையிடும், அது மட்டும் இல்லாமல் இதுக்கு எந்த அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணால் எந்த அளவுக்கு லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற இந்த கோழிகள் பற்றின முழுமையான தகவல்களை வந்து இன்றைக்கான வீடியோவில் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கங்கண்ணா. வணக்கங்க. முதல்ல உங்களோட பேர், அதுக்கப்புறம் நம்மளோட ஃபார்ம் எங்கே இருக்குது அப்படிங்கிற எக்ஸாக்ட் லொக்கேஷனை முதல்ல சொல்லுங்கள். என் பேர் ஜானுங்க. நான் இது ராஜபாளையம் பக்கத்தில் முரமுக கிராமத்தில் இருக்குதுங்க. சரி, ஓகேங்க. நம்ம ஃபார்மோட பேருங்க? ஜெயா பவுல்ட்ரி ஃபார்ம். சரி, ஓகேங்க. நம்ம ஃபார்மில் இப்போ என்னெல்லாங்க பண்ணிகிட்டு இருக்கீங்க? நம்ம ஃபார்மில் மெயினாக பார்த்தீங்கன்னா யூபி நாட்டுக்கோழி, அப்புறம் காடை இருக்குது, கிண்ணி கோழி, வாத்து, மணிலா வாத்துலேயே ஒரு 3-4 வகை இருக்குதுங்க. சரி, ஓகேங்க. அதாவது ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையமாக பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஆமாங்க. சரி, ஓகேங்க. இப்போ யூபிஐ நாட்டுக்கோழி நான் இதை பற்றி கொஞ்சம் கேள்விப்பட்டிருக்கேன். ஆக்சுவலாக இதை பண்ணுற ஆர்வம் உங்களுக்கு எப்படி வந்தது? நான் நிறைய கோழிகள் பார்த்தேன். எனக்கு இது வந்து ரொம்ப லாபம், அது இல்லாமல் சீக்கிரம் வளருது. இது வரைக்கும் என் பண்ணையில் வந்து இது வரைக்கும் எந்த நோயும் வரல. அது இல்லாமல் முட்டை ஒரு கோழி வந்து ஒரு மாதம் ஒரு வருஷத்துக்கு ஒரு 250லேருந்து 280 முட்டை வரைக்கும் வரும். சரி, இது நல்ல லாபமாக இருக்குது. வேறு எல்லா கோழியும் நமக்கு கமர்ஷியலாக பண்ணணும்னா இதுதாங்க ரொம்ப நான் பார்த்ததில்ல. கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் சர்ச் பண்ண இல்லை. கமர்ஷியலாக பண்ணணும்னா இப்போ நாட்டுக்கோழி நல்லாயிருக்கு. சரி, ஓகேங்க. இந்த யூபிஐ நாட்டுக்கோழியோட தேவை நமக்கு என்னங்க இருக்குது? எத்தனை வகையில் நமக்கு இது பயன்படுது? இது வந்து நமக்கு வந்து மல்டி பர்பஸ்ங்க. முட்டைக்கு மெயின்லி பார்த்தா முட்டை ஒரு 250 முட்டையிலேருந்து ஒரு பர் இயருக்கு 250லேருந்து ஒரு 280 முட்டை வரைக்கும் சாலிடாக கொடுக்கும். அது இல்லாமல் எனக்கு இங்கே வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் இந்த கோழிக்கு. நான் பார்த்ததில்ல இது வரைக்கும் எனக்கு பண்ணையில் எந்த நோயுமே வரல. அது சின்னதாக வந்தால் சளி மட்டும்தான் வரும். மற்றும் அடுத்தது பார்த்தீங்கன்னா மீட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். மீட்டுக்கு இதில் சேவலெல்லாம் மீட்டுக்கு எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இப்போ ஒரு வருஷத்துக்கு ஒரு கோழி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ முட்டைங்க இடும்? ஒரு 250லேருந்து 280 முட்டை வரைக்கும் இருக்குது. இது முதல்ல சாத்தியமாங்க? ஏன்னா ஒரு 250 முட்டை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிராய்லரால் கூட அந்த அளவுக்கு முடியல. ஸோ இது வந்து ஒரு சாத்தியமா? கண்டிப்பாக. நான் இப்போ என்கிட்ட இருக்கிற கோழி எல்லாம் நான் 1.25 வருஷம் ஆகுது. நான் பார்த்ததுனால தான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் சொல்கிறேன். இப்போ இந்த உத்தரப்பிரதேச நாட்டுக்கோழி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வளர்ச்சி வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குதுங்களா? இதோட வெயிட் எல்லாம் எந்த மாதிரிங்க வருது? இது நல்ல ஃபாஸ்ட் க்ரோத்துங்க. சேவல் வந்து நமக்கு ஒரு 1.25 கிலோ 2 கிலோ வரைக்கும் சேவல் வரும். போட்ட கோழி வந்து 1.25 கிலோ அதுக்கு மேலே வராதுங்க. சரி, ஓகேங்க. நம்ம சேவலை பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 கிலோ 4 கிலோ வர்ற மாதிரி நல்ல ஒரு பெரிய ஒரு தோற்றத்தோடு இருக்குது. அதெல்லாம் எப்படிங்க? அது வந்து இதோட ரெக்கை அதுக்கு மேலே இருக்க இதுதான் முடிகள் தான் அதிகமாக இருக்கிறது. வர வெயிட் உங்களுக்கு 2 கிலோ தான் இருக்கும். எந்த கோழி எடுத்தாலுமே 2 கிலோ வெயிட் தான். நம்ம நாட்டுக்கோழியோட வெயிட் தான் வரும். இப்போ இந்த உத்தரப்பிரதேஷ் நாட்டுக்கோழியோட பிறப்பிடம் எது? இதை எங்கேருந்துங்க நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்க? இதோட பிறப்பிடமே யூபி தாங்க. அங்கேருந்து என்னோட நண்பர் வரும் மூலம் மட்டும் வாங்கினேன் இதுங்க. சரி, ஓகேங்க. இது அந்த ஊர் நாட்டுக்கோழியா இல்லை தரம் உயர்த்தப்பட்ட நாட்டுக்கோழியா? இல்லை, இது யூபி நாட்டுக்கோழி தாங்க. உத்தரப்பிரதேச நாட்டுக்கோழி தான். சரி, நம்ம இங்கே வந்து வேறு பண்ணைக்குள்ள போகும்போது மாற்றி கொடுக்குறாங்க. நம்ம அப்படி இல்லை, ஒரிஜினலாகவே வச்சுருக்கிறோம். சரி, ஓகேங்க. பார்க்குறதுக்கு நம்ம ஊர் கைராளி மாதிரியே இருக்குதுங்களே, அதுக்கு இதுக்கு ஏதாவது டிஃப்ரெண்ட் இருக்குங்களா? இல்லைங்க, கைராளி கிடையாது. இது வந்து அங்கேருந்து நாங்கள் கொண்டு வந்தது. இதில் எந்த மாற்றமும் இல்லை. இது கொண்டு வந்த இந்த பிரீட் 1.25 வருஷம் ஆகுது. எனக்கு முட்டை என்ன சொல்லுவாங்க 18 மாதத்தில் முட்டை கம்மியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு இது வரைக்கும் ஈல்டு அதிகமாக தான் இருக்குது. எத்தனை வருஷம் வரைக்கும் முட்டை ஈல்டு எடுக்கலாம்? இது நண்பர் சொன்னது வந்து 18 மாதம் வரைக்கும் 20 மாதம் வரைக்கும் முட்டை எடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, ஓகேங்க. இப்போ நீங்கள் எத்தனை வருஷமாக இதை பண்ணிட்டு இருக்கீங்க? இது இப்போ இந்த கோழி எனக்கு என்கிட்ட வந்து 1.25 வருஷம் ஆச்சுங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் ஒரு 15 மாதம் அந்த மாதிரி 15 மாதம் ஆயிடுச்சு. இப்போ முட்டை இட்டதுக்கப்புறம் எல்லாத்தையுமே நீங்கள் சேல்ஸுக்கு கொடுத்துருவீங்களா? ஆமாம், எனக்கு முட்டை ஒரு 20 மாதம் ஆகிட்டுனாக்கி சேல்ஸுக்கு. இப்போ இந்த உத்தரப்பிரதேச நாட்டுக்கோழி இருக்கு இல்லைங்க, இது வந்து கண்டிப்பாக நம்ம ஊருக்கான கோழி வந்து கிடையாது. உத்தரப்பிரதேசத்துலேருந்து வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னீங்க. இது வந்து நம்மளோட கிளைமேட்டுக்கு இங்கே இருக்கக்கூடிய தட்பவெட்ப மண்டலத்துக்கு வந்து அடாப்ட் ஆகுதுங்களா? கண்டிப்பாங்க. நீங்கள் பார்த்துருக்கீங்களா, இப்போ 1.25 வருஷம் ஆகுது. இந்த கோழிக்கு எனக்கு எந்த நோயுமே வந்ததில்லை. ஆனால் நான் எத்தனை நம்ம நாட்டுக்கோழிலேருந்து எவ்வளோ கோழிகள் வச்சுருக்கேன். ஆனால் நிறைய நோய் நிறைய பிரச்சனை சந்திச்சிருக்கேன். இதில் வந்து எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சரி, ஓகேங்க. இப்போ இந்த யூபிஐ கோழி வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான முட்டையிடுது. அது மட்டும் இல்லாமல் வேகமாகவே வெயிட் வந்துடுது. கறிக்கும் நல்லா விற்பனை ஆகுது,
முட்டைக்கு நல்ல விற்பனை ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இதுக்கான மார்க்கெட்டிங் வந்து இங்கே இருக்குங்களா? அதே நேரத்தில் இங்கே எந்த மாதிரியான கஸ்டமர்ஸ்லாம் உங்ககிட்ட வந்து வாங்குறாங்க? மார்க்கெட்டிங் நிறைய இருக்குதுங்க. ஏன்னா கஸ்டமர்ஸ் வந்து கமர்ஷியலில் பண்ணுறவங்க கண்டிப்பாக இதை தான் எடுக்கணும். எனக்கு என்னோட ஒப்பீனியன் என்ன, கமர்ஷியலில் பண்ணுறவங்க இந்த கோழி பண்ணால் நல்ல யூஸ்ஃபுல்லு, சரி, நல்ல ஒர்த்துங்க. சரிங்க. இப்போ இந்த யூபிஐ கோழி பண்ணுறீங்க இல்லைங்க, இந்த யூபிஐ கோழிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடைகாத்து குஞ்சு பொரிக்கும் தன்மை இருக்குதுங்களா? இருக்குதுங்க. இதுக்கு நிறைய கோழிக்கு இருக்குது. இப்போ நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 கோழி அடையில் கிடக்குது. நான் சேவல் ஒரு 100 சேவல் தனியாக வச்சுருக்கிறேன். ஒரு அடை கிடந்ததுன்னா நேரம் அங்கே கொண்டு போட்டுருவேன். சரிங்க சரிங்க. ஒரு 2 நாள் போட்டோன்னா அது முடியெல்லாம் பிச்சு ரெடி ஆயிரும். அப்புறம் எடுத்து உள்ளே விட்டுருவேன். சரி, 1 வீக்கில் ஒரு 2 வீக்ஸில் அடுத்தது மறுபடியும் வந்துடும் முட்டைக்கு. சரி, ஓகேங்க ஓகேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடைகாக்கும் குஞ்சு பொரிக்கும்ங்கிற மாதிரி சொல்லிட்டீங்க. இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இயற்கை முறையில் பண்ணுறீங்களா இல்லை இன்குபேட்டர் மூலமாக குஞ்சுகள் எடுத்து பண்ணுறீங்களா? இன்குபேட்டர் தாங்க. இயற்கை முறையில் பண்ண முடியாது. நமக்கு டெய்லி ஒரு நாள் 150 மூட்டை 170 மூட்டை எனக்கு இதில் வருது. இது நான் வச்சேன்னு சொன்னாக்கி பாதி கோழி அடையிலே போயினா நம்மளை கமர்ஷியலாக பண்ண முடியாதுங்க. இன்குபேட்டரில் வாரம் 500 மூட்டை இன்குபேட்டரில் வச்சுருவேன். சரி, ஓகேங்க. இந்த யூபிஐ கோழி வளர்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஷெட்டு போட்டு அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோழிகளை வந்து வளர்த்துட்டு இருக்கீங்க. இதை வந்து ஃப்ரீ ரேஞ்சில் வளர்க்க முடியும்? ஃப்ரீ ரேஞ்சில் வளர்க்கலாங்க. வளர்த்தாக்கி நம்ம கண்ட்ரோலில் வராது. நம்ம இப்போ சின்ன சின்ன மெடிசன், இப்போ சளி வருது அது வருது, நம்ம கொடுக்குற தண்ணி, நாங்கள் கொடுக்குறதெல்லாம் எங்களோட ஓன் தண்ணி தான். சரிங்க. ஆர்வ வாட்டர் தான் கொடுக்குறோம். அதனால் நம்ம வெளியில் நம்ம விட்டோன்னு சொன்னாக்கி அது வேறு தண்ணி குடிக்கும், நோய் மேலாண்மை கொஞ்சம் கஷ்டம். இதுனா ரொம்ப ஈஸியாக இருக்குது, நம்ம கண்ட்ரோலில் இருக்குது. சரி, ஓகேங்க. இப்போ இந்த யூபிஐ கோழி வளர்க்குறதுக்கு எந்த மாதிரியான ஷெட் அமைப்பை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உருவாக்கி கொடுத்துருக்கீங்க? ஷெட் அமைப்பு பார்த்தீங்கன்னா மேலே சீட்டு போட்டிருக்கோம், ஆஸ்பெட்டா சீட்டு. இதுக்கு மேலே வந்து தேங்காய் நார் இருக்குல்ல, ஓலை, அது மேலே போட்டுருவோம். சரிங்க. போட்டு ஹீட்டு உள்ளே வராது. அது இல்லாமல் கீழே மணல் போட்டுருக்குறோம். மேலே கோழி ஏறி நிற்கிற மாதிரி 2 வலை அடிச்சிருக்கிறோம். அது கோழிக்கு நம்ம இயற்கையாக வெளியே எப்படி இருக்குது அதே மாதிரி தான் அது நல்லா இருக்குது. ஒரு பிரச்சனை உள்ள வந்து பார்த்தீங்கன்னா இதாக இருக்குது. சரி, ஓகே. நல்ல காத்தோட்டமாக எல்லா இடமும் ஓப்பனாக தான் இருக்குது, எங்கேயுமே அடைக்கல, நல்ல காத்தோட்டமாக இருக்குதுங்க. இப்போ நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேஷ் கோழியில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை தாய் கோழி வந்து இருக்குங்கண்ணா? ஏன்ட்ட இப்போ தாய் கோழின்னு சொன்னாக்கி ஒரு 230 கோழி இருக்குதுங்க. தாய் கோழி இருக்குது. சேவல்கள் எத்தனை? சேவல் ஒரு 35 இருக்குதுங்க. சரிங்கண்ணா. எத்தனை யூபிஐ கோழிக்கு எத்தனை சேவல் விடணும்? நான் இப்போ 8க்கு 1 விட்டுருக்காங்க. 8 கோழிக்கு ஒரு சேவல் போதும்? ஒரு சேவல் போதும். ஏன்னா இந்த சேவல் நம்ம அந்த நாட்டு சேவலை விட அந்த சேவலை விட இது ரொம்ப வீரியம் அதிகம். சரி, ஓகேங்கண்ணா. இந்த யூபிஐ கோழிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான தீவனங்கள்லாம் கொடுக்குறீங்க? தீவிரம் சொன்னால் இப்போ நான் காலையில் வந்து கம்பெனி ஃபீடு கொடுக்குறேன். ஒரு கோழிக்கு ஆவரேஜ் ஒரு 20 கிராம் 25 கிராம் கிடைக்கிற மாதிரி காலையில் கொடுக்குறேன். அப்புறம் ஒரு 11 மணிக்கு கொஞ்சம் நெல் கொடுக்குறேன். அப்புறம் மத்தியானம் கீரை கொடுப்போம். ஏதாவது ஒரு கீரை, நம்மள்ட்ட என்ன தோட்டத்தில் நிறைய கீரை இருக்குது. முருங்கைக்கீரை, அகத்தி, இல்லை தண்டங்கீரை, அப்படி ஏதாவது ஒரு பச்சை உணவுகள் அந்த மாதிரி கொடுக்குறோம். அப்புறம் ஈவினிங் ஒரு 4 o'clock மறுபடியும் அந்த கம்பெனி ஃபீடு ஒரு 20 கிராம் 20 கிராம் அவ்வளோதான். ஏன்னா எனக்கு கம்பெனி ஃபீடு ஒரு நாள் இதுக்கு அரை சாக்கு ஆயிடுதுங்க. சரி, ஓகேங்கண்ணா. இந்த யூபிஐ கோழி வளர்ப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கோழிகளுக்கு எந்த மாதிரியான நோய் தாக்குதல் வருது, நீங்கள் அதை வந்து எந்த மாதிரி ஃபேஸ் பண்ணுறீங்க? இது வரைக்கும் நோயின்னு சொன்னாக்கி ஒரு 20 கோழிக்கு வந்துருக்கு. நோயின்னு சொன்னால் சளி தான். சளியில் ப்ராப்ளம் இந்த கண் அடைக்கும். நம்ம அதை கரெக்டாக பார்த்து அதை தனியாக எடுத்து விட்டு அதுக்கு மெடிசன் கொடுத்துருவோம், பிரச்சனை இல்லை. மற்றபடி வேறு எந்த நோயுமே இது வரைக்கும் வந்ததில்லை. நானும் வேக்சின் இது வரைக்கும் கொடுத்ததும் இல்லை. அந்த 3 வேக்சினோடு முடிஞ்சிச்சு. அப்புறம் என்ன வேக்சினும் கொடுக்கல. 1.25 வருஷம் ஆகுது. சரி, ஓகேங்கண்ணா. எப்படி பார்த்தாலும் இப்போ நீங்கள் வாங்கிட்டு வந்திருப்பீங்க, அதில் மார்டாலிட்டி அப்படின்னு இருக்குங்களா? ஸோ யூபிஐ கோழியோட மார்டாலிட்டி ரேஷியோ வந்து எந்த மாதிரி இருக்கும்? அது நம்ம பார்க்குற விதம் தாங்க. இது எனக்கு வந்து இதில் மார்டாலிட்டின்னு சொன்னால் ஒரு 5% தான் இருக்கும். ஓகே, ஓகேங்கண்ணா. நான் டே ஓல்டு எடுத்தேன். எனக்கு மார்டாலிட்டி 5% ஒரு அவ்வளோதான், அதுக்கு மேலே இல்லைங்க. சரி, ஓகேங்க. சரி, ஓகேங்கண்ணா. நம்ம பண்ணையில் வந்து பார்த்தீங்கன்னா அன்றாட மெயின்டெனன்ஸ் வேலைகள் அப்படின்னா என்னங்கண்ணா இருக்கும்? மெயின்டெனன்ஸ்னால் காலையில் வந்தோடனே உள்ள வந்து ஒரு எல்லா ட்ரிங்கர்ஸு இந்த பக்கெட் நாங்கள் இப்படி தான் ஊற்றுறோம். மற்றபடி பைப்போலியே கிடையாது. எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்து நீட்டாக்கி வச்சுருவோம். அது மாதிரி உள்ளே டெய்லி ஸ்ப்ரே பண்ணிடுவோம். ஓகே, ஓகேங்கண்ணா. என்ன ஸ்ப்ரே பண்ணுறீங்க? விராட் இருக்குது. ஓகேங்கண்ணா. அப்புறம் பினாயில் விடுவோம், டெட்டால், அந்த மாதிரி மாற்றி ஸ்ப்ரே பண்ணி டெய்லி மார்னிங் ஸ்ப்ரே பண்ணிடுவோம். சரி, ஓகேங்கண்ணா. முட்டைகள் எந்த மாதிரியான நேரத்தில் நான் கலெக்ட் பண்ணுவீங்க? முட்டை வந்து காலையில் ஒரு 10 மணிக்கு ஒரு வாட்டி, 12 மணிக்கு ஒரு வாட்டி, 2 மணிக்கு ஒரு வாட்டி, 4 மணிக்கு ஒரு வாட்டி. சரி, எடுத்து அப்பப்போ உடனே உடனே டெட்டாலில் க்ளீன் பண்ணி ட்ரையில் அடக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். இப்போ இந்த யூபிஐ கோழியில் வந்து பார்த்தீங்கன்னா 250 to அந்த ரேஞ்சுக்கு வந்து கோழிகள் இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. ஒரு நாளைக்கு ஆவரேஜாக எத்தனை முட்டைகள் நான் கிடைக்குது? எனக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஆவரேஜாக ஒரு 150 165 முட்டை 170 முட்டை வருங்க. சரி, ஓகேங்க. இப்போ இந்த யூபிஐ கோழி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 250 முட்டைக்கு மேலே போடும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கீங்க. ஸோ இப்போ அன்றாட முட்டைகள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கலெக்ஷன் பண்ணி அன்றாட சேல்ஸுக்கு வந்து போயிருங்களா?
இல்லை நான் இப்போ எடுத்து உடனே டெய்லி அப்பப்போ ஒரு 4 வாட்டி கலெக்ட் பண்ணுறேன். சரிங்க. எடுத்து நேராக ஃப்ரிட்ஜில் கொண்டு வச்சு வீக்லி ஒன்ஸ் எவ்ரி டியூஸ்டே இன்குபேட்டரில் வச்சுருவேன். சரிங்க. சேல்ஸுக்கு வந்து அப்போ கேட்டாக்கி மெடிசன் கேட்டால் மட்டும் தான் கொடுக்குறேன். மற்றபடி நான் இப்போ சிக்ஸாக தான் எடுக்கிறேன். சரி, ஓகேங்கண்ணா. இப்போ இன்குபேட்டரில் கொடுத்து எடுக்கிறீங்களா? இன்குபேட்டரில் கொடுத்து எடுக்கும்போது இதை 1 டே சிக்ஸாக சேல்ஸ் பண்ணுறீங்களா இல்லை 1 மந்த் சிக்ஸாக சேல்ஸ் பண்ணுறீங்க? டே ஓல்டு சிக்ஸாக தான் அதிகமாக போயிட்டுருக்கு. சரி. மந்த் ஓல்டும் போகுது. இப்போ என்கிட்ட நிறைய கஸ்டமர் இருக்கிறாங்க. எனக்கு 1 மந்தில் வேணும் இல்லை 2 மந்தில் 3 மந்தில் வேணும்னு நான் வளர்த்து கொடுக்குறாங்க. சரி, ஓகேங்களா. அந்த மாதிரி இன்குபேட்டரில் வந்து லோட் பண்ணி எடுக்கும்போது இதில் ஆண் பெண் கண்டறிய முடியுங்களா? இல்லை ஃபஸ்ட்டு நமக்கு ஒன்றும் இது முடியாது. ஒரு மினிமம் ஒரு 20 days அது ஆகணுங்க. சரிங்க. ஸோ அதை கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரி, ஓகேங்கண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 1 மந்த் சிக்ஸாக சேல்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, அதாவது பிறந்த 1 நாள்லேருந்து 1 மாதம் வரைக்கும் இந்த யூபிஐ கோழியை எந்த மாதிரி வேக்சினேஷன் கொடுக்கறது, ஃபீடு கொடுக்கறது, எந்த மாதிரிலாம் அதை பராமரிப்பீங்கண்ணா? வேக்சினேஷன் சொன்னால் நம்ம சாதா எல்லா நம்ம கொடுக்குற மாதிரி F1 B2 அந்த மாதிரி கொடுத்து 3 வேக்சின் கொடுத்து 45 நாள் RDPK கொடுத்து வச்சுடுறோம். வேறு வேக்சின் இதுக்கு தேவை இதுனா அப்புறம் எதுவுமே கொடுக்கலங்க இதுக்குன்னு. சரி, ஓகேங்கண்ணா. இந்த யூபிஐ நாட்டுக்கோழி இந்த முட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன சத்துக்கள் இருக்குது, இதை எப்படி எந்த அளவுக்கு மற்றவங்க எடுத்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். இந்த முட்டை வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம புரோட்டீன் அதிகம். நம்ம சாதா அந்த முட்டையை பார்த்தாலும் இந்த முட்டை அதை விட இது நல்ல ப்ரௌனிஸாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். சின்ன பிள்ளையிலேருந்து எல்லாமே இந்த முட்டை அது இதுவும் ஒன்று தான். இது இந்த முட்டை நம்ம வேறு என்ன வேணால் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நாட்டுக்கோழி முட்டை அந்த எதுவுமே எல்லாம் ஒன்று. இது நாட்டுக்கோழி தான். ஓகேங்கண்ணா. இதோட கறி தேவையெல்லாம் எந்த அளவுக்கு இங்கிட்டு மார்க்கெட்டிங் ஆகுது? கறி இது நம்ம அந்த கோழியை விட இது சூப்பராக இருக்குங்க. சரி. சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய ஆள் வரைக்கும் சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும் கறி இது. சரிங்கண்ணா. இப்போ இந்த யூபிஐ கோழி வந்து பார்த்தீங்கன்னா யாராச்சும் வளர்க்கணும் அப்படின்னு உங்ககிட்ட சேல்ஸு கேட்டால் கிடைக்குங்களாண்ணா? கண்டிப்பாக. மினிமம் எத்தனை பீஸ்லேருந்து நீங்கள் கொடுப்பீங்க? மினிமம் வந்து 50 பீஸு. 50 பீஸு. சரி, ஓகேங்கண்ணா. உங்களால் டோர் டெலிவரி கொடுக்க முடியுமா இல்லை அவங்களே வந்து எடுத்துக்கணுமா? இப்போ இங்கே வந்து எடுக்கணும்னா 50 பீஸ் நம்ம கொடுத்துடலாம். 25 ரூபா கொடுக்கலாம். நம்ம டோர் இல்லைன்னா மினிமம் 100 வேணும். ஸோ மினிமம் 100 இருந்தால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாகவே போய் கொடுத்துருவீங்க. அதுக்கான ட்ராவலிங் எக்ஸ்பென்சிவ் சார்ஜ் பண்ணிடலாம். கண்டிப்பாக. இந்த யூபிஐ கோழி வளர்க்குறதுல செய்யக்கூடாத தவறுகள் அப்படின்னு ஏதாவது சொல்லுங்கள். கண்டிப்பாக செய்யக்கூடாத தவறுன்னு சொன்னாக்கி நம்ம ஃபீடு தாங்க ரொம்ப முக்கியம். சரிங்க. நான் பார்த்துட்டேன். இப்போ நான் இப்போ கம்பெனி ஃபீடு தான் கொடுக்குறேன். நம்ம ஓன் ஃபீடு நம்ம கொடுக்கணும்னு சொன்னால் ஓன் ஃபீடு கொடுக்கலாம். ஒரு 30% கொடுக்கலாம். அதுக்கு மேலே நம்ம கொடுத்தோம்னு சொன்னால் கண்டிப்பாக கோழிகளுக்கு ஏதாவது பிரச்சனை, சளி இந்த மாதிரி ஏதாவது வரதான் செய்யும். ஏன்னா கிளைமேட்டுக்கு தகுந்த வந்துட்டு இருக்கும். மேக்ஸிமம் எவ்வளோ நம்ம கம்பெனி ஃபீடு எவ்வளோ தூரம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நோய் மேலாண்மை இல்லாமல் இருக்கும். சரி, ஓகேங்கண்ணா. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்காக நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தீங்க ஃபார்ம் விசிட்டுக்கு. ஸோ கிட்டத்தட்ட நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் எங்களுக்கு டைம் கிடச்சி இன்றைக்கி தான் வந்தோம். ஸோ வந்து பார்க்கும்போது கொஞ்சம் இம்ப்ரெசிவாக நல்லாவே பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ எங்களுக்கு இவ்வளோ தூரம் இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணதுக்கு, எங்களை இன்வைட் பண்ணதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வணக்கம்.